ஹலோ गाइस அன்னைக்கு ஒரு நாள் பார்த்தீங்கன்னா நம்மளோட இன்ஸ்டாகிராமில் பார்த்தீங்கன்னா சர்ப்ரைஸ் ஆஃபர் போட்டிருந்தோம். ஸோ அந்த கஸ்டமருக்கு தான் நம்ம இப்போ எல்லாத்தையும் பேக் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ நம்ம பேக் பண்ண பேர்ட்ஸ்க்கு ஆப்பிள்லாம் எடுத்து அதுக்கு சீடெல்லாம் கட் பண்ணிட்டு அழகாக உள்ளே போட்டாச்சு. ஸோ சுகர் கிளேட்டர்ஸ்க்கும் நம்ம ஆப்பிளை கட் பண்ணி டக்குன்னு உள்ளே திறந்து அழகாக உள்ளே போட்டாச்சு. ஸோ ஏன்னா ட்ராவல் டைமில் அவங்களுக்கு கொஞ்சம் பசி எடுக்க முடியாது. ஸோ அவங்களுக்கும் கொஞ்சம் பசி எடுக்கிற மாதிரி இருக்கணும். ஸோ தண்ணியும் கிடச்ச மாதிரி இருக்கும். ஸோ அதனால வாட்டரியான ஃப்ரூட்ஸ் நம்ம போட்டு பேக் பண்ணிவிட்டு ஸோ அடுத்தது நம்ம பேப்பர் எடுத்து நியூஸ் பேப்பர் எடுத்து ரேப் பண்ணாச்சு. டக்குன்னு நம்ம ரேப் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் நம்ம வந்து கரெக்டாக ப்ராப்பராக ஃபோல்ட் பண்ணி செலோட்டே போட்டிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுங்களுக்கு வந்து ப்ராப்பரான பேக்கிங் இருக்கணும். ஸோ அதனால் பேக்கிங்லாம் முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுங்களுக்கு வந்து ஹோல்ஸ், ஏன்னா ஏர் வென்டிலேஷன் இருந்தால் தான் அவங்க கொஞ்சம் ப்ரீத் பண்ண முடியும். ஸோ அவங்களுக்கு வந்து அந்த ஏர் வென்டிலேஷனுக்கான ஹோல்ஸ்லாம் வந்து பக்காவாக நம்ம போட்டு முடிச்சுட்டு அடுத்தது வந்து நம்மளோட பேர்ட்ஸையும் எடுத்து நல்லா பக்காவாக ரேப் பண்ணி அதையும் நல்லா செல்லோ டெப்லாம் போட்டு டக்குன்னு கரெக்டாக பேக்கிங்கை போட்டு நான் ப்ராப்பராக பேக்கிங் தான் கட்டுவேன். எல்லாத்துக்கும் நல்லா வென்டிலேஷன் விட்ட மாதிரி போட்டு நம்ம டிரான்ஸ்போர்ட்டேஷன் பண்ணியாச்சு.